ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெஸ்லா டெக் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட சேனலோட நேம் வந்து 3D பிரிண்டிங்கில் மேக் பண்ணியிருக்கேன். அது எப்படி மேக் பண்ணேன்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வருதுன்னா அவங்களோட நேம் இந்த மாதிரி 3D பிரிண்டிங்கில் பிரிண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பர்த்டே கிஃப்ட்டாக கூட கொடுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெஸ்லா டெக் தமிழ்ன்றது ஃபுல்லாகவே போட்டிருக்கலாம். ஏன்னா வந்து ஃபுல்லாக போட முடியாது. நம்மளுக்கு வந்து கஸ்டமைஸ்டு சைஸ் பண்ண முடியாது ஃபுல்லாக போட்டோங்கன்னா. அதில் ஒரு பாட்டாக பிரிச்சுட்டேன். ஒரு பாட்டு பிரிச்சுட்டேங்கன்னா நம்ம வந்து அதில் வந்து எவ்வளோ சைஸ்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பாட்டு பிரித்தேன் டெஸ்லான்றது, இன்னொரு பாட்டு தெற்கு, இன்னொரு பாட்டு தமிழ், 3 பாட்டும் வந்து டிசைன் போட்டுட்டேன். இது வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து நிறைய 3D பிரிண்டிங் ரிலேட்டடான வீடியோ போடும்போதெல்லாம் இது வந்து சொல்லுவேன். இந்த மாதிரி டிசைன் போடுறது அதெல்லாம். நீங்கள் அது மாதிரி பார்க்கலன்னா நம்மளோட சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ முடிச்சிட்ட அப்புறம். இப்போ வந்து நம்ம கொடுத்த டிசைன் வந்து எத்தனை மணி நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகும் அதெல்லாம் பார்க்கலாம் இங்கே. இப்போ வந்து நம்ம டிசைன் கொடுத்துருக்கிறது எப்படி பிரிண்ட் ஆகும் அந்த மிஷினில் அப்படின்றது கூட இங்கே பார்த்துக்கலாம். நான் வந்து அந்த ஸ்லைடில் இருக்கிற நவுத்துனா உங்களுக்கு வந்து இவ்வளோ இப்படி தான் பிரிண்ட் ஆகும். நடுவில் வந்து இப்படி எக்ஸ் மாதிரிலாம் பிரிண்ட் ஆகிட்டு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அது மாதிரிலாம் டிசைன் சொல்லுறதுக்கு பார்த்தீங்களா, அதுக்காக தான் இது ப்ரிவ்யூ பார்க்கறதுக்கோசரம். இது ஒரு சிப்பில் இல்லைனா பென்ட்ரைவில் போய்ட்டு காப்பி பண்ணின்னு போய்ட்டு நம்ம அந்த டிவைஸில் போட்டோங்கன்னா 3D பிரிண்டிங் மிஷினில் போட்டோங்கன்னா அது வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். பிரிண்ட் பண்ணவே நம்மளுக்கு வந்து 2 or 3 ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு அவுட்புட் கொடுத்துரும். அது வந்து டிசைனை பொறுத்து தான் அந்த அவுட்புட் தர நேரம் வந்து நம்மளுக்கு வந்து 2 ஹவர்ஸ்னால் இந்த 2 ஹவர்ஸில் தந்துடும். உங்களுக்கு 10 ஹவர்ஸ் 15 ஹவர்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய பிரிண்டிங்லாம் போட்டிருக்கேன். அந்த மைபேக்ஸ் டால்லாம் பார்த்தீங்களா, பைமேக்ஸ் டாலு அதெல்லாம் வந்து 15 ஹவர்ஸு. அதுமாரி அந்த அயன்மேன் அண்டு கேப்டன் அமெரிக்கா அது பிரிண்ட் பண்ணும்போது கூட ஒரு 10 ஹவர்ஸ் ஆச்சு. அதெல்லாம் நீங்கள் வீடியோ போடலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதெல்லாம் கிளிக் பண்ணி போய் பாருங்கள். ஃபஸ்ட் நம்மளோட சேனலில் வந்து டெஸ்ட்லான்றது தான் ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ண போகிறேன். அப்புறமேட்டு வந்து டெக்கு, அதுக்கப்புறம் தமிழ்ன்றது பிரிண்ட் பண்ணலான்னுக்கிறேன். கடைசி அப்படியே லைன் பை லைனாக. இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கிங்கன்னா நான் போடக்கூடிய 3D பிரிண்டிங் ரிலேட்டடான நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் நீங்களும் பார்க்க முடியும். அதெல்லாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். பாருங்கள் பெட்டில் எவ்வளோ அழகாக பிரிண்ட் பண்ணுதுன்னு. அந்த ஒரு ஷேப்பும் போட்டுட்டு அதுக்கு நடுவில் இப்படி ஜிக்ஜாக்காக போட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி நம்மளுக்கு தரோம். வாங்க கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி பிரிண்ட் பண்ணுதுன்னு. அவுட்புட்லாம் நான் வந்து உங்களுக்கு ஃபைனலில் காட்டுறேன். இப்போ வந்து 1% வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து 100% கம்ப்ளீட் ஆகணும். எல்லாமே உங்களுக்கு சேர்த்து ஃபைனலில் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச மார்வல் கேரக்டர் இல்லைனா நம்ம சேனலில் அடுத்ததாக என்ன 3D பிரிண்டிங் ரிலேட்டடாக நான் என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது நம்ம சேனலில் அடுத்ததாக நம்மளுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் நிறைய 3D பிரிண்டிங் ரிலேட்டடாக நிறைய வீடியோ இருக்குது. அயன்மேன் பண்ணியிருக்கேன், பேட்மேன் பண்ணியிருக்கேன், நிறைய மார்வல் சூப்பர் கேரக்டர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போய் அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். கீழே லிங்க் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே லிங்க் தந்துடுறேன். டெஸ்லா டெக் தமிழில் டெக்குன்றது மட்டும் பிரிண்ட் ஆகுது. அப்புறம் அடுத்தது வந்து தமிழ் பிரிண்ட் ஆகும். இப்போ வந்து டெக்கு வந்து பிரிண்ட் ஆகி கம்ப்ளீட் ஆக போகுது. பாருங்கள் இது எவ்வளோ அழகாக வந்து பிரிண்ட் ஆகி வருதுன்னு. பாருங்கள் மெதுவாக தான் பிரிண்ட் பண்ணோம். ஒவ்வொரு லேயராக வந்து மெதுவாக பிரிண்ட் பண்ணோம். நாங்கள் அங்கே ஃபஸ்ட்டில் காமிச்சிங்க பார்த்தீங்களா ப்ரீவியூவில், அது வந்து எப்படி பிரிண்ட் பண்ணோன்னு லைட்டாக மேலெல்லாம் இப்படி கோட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி எக்ஸ் எல்லாம் போட்டுட்டு அது மாதிரிலாம் வரும்னு அதே மாதிரி தான் இங்கே வந்து பிரிண்ட் ஆகிட்டு வருது. நீங்கள் ஏதோ ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு அக்வேரியம் ஷாப் வச்சுருக்கீங்க. இந்த அக்வேரியம் ஷாப்பெல்லாம் இது வச்சுருந்தீங்கன்னா இது மாதிரி 3D பிரிண்டிங்கில் உங்கள் நேம், உங்களோட ஷாப் நேமை வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அக்வேரியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அக்வேரியமில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் வந்து லைட் செட்டப்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். அது மாதிரிலாம் பண்ணலாம். உங்களோட நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அதுக்கு வந்து இது மாதிரி ஒரு டிசைன் பண்ணணும், அது மாதிரிலாம் 3D பிரிண்டிங்கில் அப்படியே லைட்டை டிசைன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன ஷாப் இருக்குது அதெல்லாம் வச்சிங்கன்னா இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். நம்மளோட சேனலில் அடுத்து என்ன வீடியோ போடலான்னு இருக்கான்னா, இந்த ரிஃபாக்ஸ் ரெசின் இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த ரிஃபாக்ஸ் ரெசின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பிரிண்ட் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு அது வந்து அச்சு இருக்குன்னா அது வந்து நம்ம அந்த ரெசின் ஊற்றி அந்த அச்சிலே நம்மளை வந்து ரெசின் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரும். அதுதான் ரிஃபாக்ஸ் ரெசின். அந்த ரெசின் வந்து ஒரு 2 or 3 hours விட்டாங்கன்னா, இல்லை 2 days அது மாதிரி விடணும்னு நினைக்கிறேன். 2 days அது மாதிரி விட்டாங்கன்னா அது வந்து ஸ்ட்ராங்காக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கீ செயின் மாதிரி பண்ணுறது அது மாதிரிலாம் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். அது பண்ணலான்னு இருக்கேன். கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அது பண்ணலாமா வேணாவான்னு. இப்போ டெக்குன்றது வந்து பிரிண்ட் பண்ணி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாருங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்வேர்டு எடுத்துகிட்டு வருது. இங்கே தாங்க உங்களுக்கு வந்து பிரிண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு பாருங்கள். டெஸ்லா டெக்குன்றது 2 முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து அடுத்து நம்ம தமிழ் தான் பிரிண்ட் பண்ண போகிறோம். வாங்க அதை பிரிண்ட் பண்ணலாம்.
நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தீங்கன்னா, உங்களோட சேனலுக்கு கூட இந்த மாரி 3D பிரிண்டிங்கில பிரிண்ட் பண்ணி வச்சீங்கன்னா, உங்களோட சேனல் பார்க்க வரவங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். அந்த சேனல் நேம் வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணி நீங்க வீடியோ எடுக்கும்போது அதுவும் சேர்த்து எடுத்தீங்கன்னா, இது டெஸ்லா டெக் தமிழ் நான் இப்ப அடுத்து போடுற வீடியோலாம் அப்படிதான் பண்ணலான்னுக்கிறேன். நம்மளோட சேனல் நேம டெஸ்லா டெக் தமிழ வச்சு, அதுக்கு கீழ நம்மளோட எக்ஸ்பிளைன் பண்றது, இந்த மாரி கேட்ஜெட் ரிவ்யூ அதெல்லாம் வந்து நம்ம அங்க பண்ணோங்கன்னா, இன்னும் சூப்பரா இருக்கும். அது வீடியோலாம் போடுறேன். மறக்காம மிஸ் பண்ணாம பார்த்துருங்க. 3 பிரிண்ட்டும் தனித்தனியா போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? டெஸ்லா டெக் தமிழ்னு. இப்ப பாருங்க 3 பிரிண்ட்டும் ஒரே இடத்துல தான் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இந்த மாரி யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, இந்த மாரி ஷாப் வச்சிருக்காங்க, இல்லனா அக்வேரியம் அந்த மாரி வச்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு இந்த மாரி நேம் லிஸ்ட்லாம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா, அவங்களுக்கு இந்த வீடியோவ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும். நீங்க நம்மளுடைய Instagram பேஜ ஃபாலோ பண்ணலாம். டெஸ்லா டெக் தமிழ் 7ன்னு இன்ஸ்டால போய் சர்ச் பண்ணீங்கன்னா, நம்மளோட சேனல் பேஜ் வரும். அதில போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா கீழ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தந்திருக்கேன். அது கூட கிளிக் பண்ணி கூட நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.